ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான குழுன்னு ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இந்திய யூடியூப் வரலாற்றில் முதல் முறையாக உங்கள் ஒரு குட்டி கோமாளி சேனலில் ஒரு டூர் வீடியோ பார்க்க போகிறீங்க. நம்ம தமிழ்நாட்டில் லாக்டவுன் போட்டிருக்கறனால வீட்டுக்குள்ளேயே டூர் போகலான்னு இருக்காங்க. ஜவ்வு மாதிரி இழுக்கதை விஷயத்துக்கு வான்னு சொல்கிறது எனக்கு நல்லா கேட்குது. ஸோ டுடே நம்ம ஃப்ரிட்ஜ் டூர் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜ் இருக்கிற இடத்துக்கு எப்படி போகிறதுன்னு நம்ம மேப் கிட்ட கேட்கலாம். முதல்ல நம்ம ஃப்ரிட்ஜ் இருக்கிற இடத்துக்கு போகிறதுக்கு கதவு, சோஃபா இருக்கும் ஹால், டைனிங் டேபிள் இருக்கும் இடம், இந்த மூணையும் கடந்து போகணும். அப்புறம் ஃப்ரிட்ஜ் வந்துடும். என்னது, ஃப்ரிட்ஜ் வந்துடுமா? இல்லை, ஃப்ரிட்ஜ் இருக்கிற இடத்துக்கு நம்ம போயிடுவோம். இப்போ நம்ம இந்த 3 தடைகளையும் தாண்டி நம்ம ஃப்ரிட்ஜ் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இதுதான் நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜு. இதை பார்த்திங்கன்னா ஒரு 20 வருஷமாக நாங்கள் வச்சுருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 60,000 to 70,000 இருக்கும்னு நினைக்காதீங்க. 10,000 அப்போயே 10,000ங்க. இதில் ஹைலைட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் டெம்பரேச்சர் வந்து வெளியிலேருந்தே செட் பண்ணிக்கலாம். எப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒரே ஒரு பட்டன் தான். ஸ்விட்ச் பாக்ஸில் இருக்கிற ஸ்விட்ச்சு தாங்க. எங்கள் அப்பா எப்போல்லாம் வந்து கரண்ட் பில் அதிகமாகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்களோ அந்த டைம்லலாம் ஃப்ரிட்ஜு சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதான். இது வந்து தானாக டெம்பரேச்சர் வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். இதுதான் அந்த சுவிட்சு. யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. அதை வந்து எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனலில் தான் இப்போ காட்டுறோம். இப்படி தான் வந்து சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணோம், பார்த்துக்குங்க. ஓகே, இப்போ ஃப்ரிட்ஜ் மேலே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு ஸ்டெபிளைசர். இது பார்த்திங்கன்னா 2 times வந்து ரிப்பேர் ஆகிருக்கு. சர்வீஸ் பண்ணிட்டோம். அப்பயோன்னு இருக்குது. அண்டு கொஞ்சம் டஸ்ட்டு, தூசி. அப்புறம் பார்த்திங்கன்னா 2 பேராசிட்டமல் டேப்லெட்ஸ் இருக்குது. எக்ஸ்பைர் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன், தெரியல. டேட் வேறு கட் ஆகிருக்கு. ஓகே, இப்போ ஃப்ரிட்ஜுக்கு உள்ளே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. முன்னாடி ஒரு டோரு, அப்படியே ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃப்ரீசருக்கு ஒரு சூப்பரான ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு டோர் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீசர் ஓப்பன் பண்ணிடலாம். வாவ், அப்படியே குளுன்னு சுவிட்சர்லாந்தில் இருக்கிற மாதிரியே இருக்குது. உள்ளே பார்த்திங்கன்னா ஐஸ் ட்ரே. இதில் தான் வந்து ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் போட்டு வைப்போம். அண்டு அதை வச்சு பார்த்திங்கன்னா ஜூஸ் போட்டு குடிக்கலாம். தயிர் கடையும் போது வந்து வேணால் சரியாக வந்து வரல அப்படின்னா வந்து அதுக்குள்ளே ஒரு 2 ஐஸ் க்யூப்ஸ் போட்டு வெண்ணெய் எடுக்கலாம். அண்டு யாருக்காவது அடிபட்டுச்சுன்னா வந்து ஒத்தனை கொடுக்கறதுக்கு ஐஸ் க்யூப்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஏகப்பட்ட யூஸஸ் இருக்குது. ஓகே, இப்போ வந்து சைடில் இருக்கிற ரேக் வந்து பார்த்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து சாக்லேட்ஸு, சீஸு, முட்டையெல்லாம் வாங்கி வைக்கலான்னு தான் பார்த்தோம். பட் இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தான் இருக்குது ஒரு கவரில். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜோட கீன்னு நினைக்கிறேன். அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா போன பொங்கலுக்கு கொடுத்த முந்திரி திராட்சைன்னு நினைக்கிறேன். ஒரு 4 பன்னு, கேசரி பவுடர் ஒரு பாக்கெட், இட்லி பொடி, ஒரு 2 வருஷம் முன்னாடி வாங்கின கருப்பு உலர் திராட்சைன்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு 3 டப்பாஸ் இருக்குது. ஒரு டப்பாவில் பார்த்திங்கன்னா ஏலக்காய், இன்னொரு டப்பாவில் உரித்து வச்ச சின்ன வெங்காயம், ஒரு பழைய டொமேட்டோ சாஸு, ஒரு பாக்கெட்டில் பழைய சோம்பு, அவ்வளோதான். லாஸ்ட் ட்ராக்கில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, இந்த மாதிரி சில ஐட்டம்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ பெரிய கம்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துடுவோம். அந்த பெரிய குண்டா தான் பார்த்திங்கன்னா இட்லி மாவு. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா தக்காளி, சைடில் வெண்ணெய், தூக்கில் பார்த்திங்கன்னா பால், அதுக்கு பக்கத்தில் வந்து ஐஸ்கிரீம் டப்பாவில் இஞ்சி, அதுக்கு கீழே இருக்கிற டப்பாவில் கருவேப்பிலை. அப்படியே லாஸ்ட்டாக இருக்கிற கம்பார்ட்மெண்ட்டுக்கு வந்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் வைக்கிற இடம். ஆனால் அதில் வெஜிடபிள்ஸ் இருக்காது. பருப்பு, கொத்தமல்லி, கடுகு, எள், கோதுமை மாவு, பேக்கிங் பவுடர் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து இங்கே எதுக்கு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. ஏன்னா வெளியில் வச்சா பூச்சி பிடிச்சிரும், அதான் இங்கே இருக்குது. எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜை வந்து ஒரு மினி அரிசி பருப்பு குடோன்னு கூட சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் மேலே பார்த்திங்கன்னா இடம் இல்லாததுனால ஒரு 4 கவரில் வந்து காய்கறியில் வச்சுருக்கோம். என்னன்னு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், கேரட், பீன்ஸு, எல்லாம் இலத்தலையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா வச்சு வறுக்கலாம், பொரிக்கலாம், விற்கலாம், எக்ஸெட்ரா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நம்ம வீட்டோட ஃப்ரிட்ஜ் டூர் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நடுவில் பார்த்திங்கன்னா நிறையா வந்து டிப்ஸ் எல்லாம் சொன்னேன். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே, இதே மாதிரி வந்து ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.